இந்த கம்பெனி பேரு சராக்கோ. இது சவுதில இருக்கிற ஆப்பரேஷன் அண்ட் மெயின்டனன்ஸ் ஃபீல்டுல வர ஒரு ஃபேமஸான கம்பெனி. இந்த கம்பெனிக்காக மொத்தம் 34 கேட்டகரிக்கு இப்ப ரெக்ரூட் பண்ண போறோம். வர 29ஆம் தேதி வியாழக்கிழமை திருச்சியில வச்சு இன்டர்வியூ பண்றோம். என்னென்ன வேலைகளுக்கு ரெக்ரூட் பண்ண போறோம்ன்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இமேஜ்லயே கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பாருங்க. இதுல கொடுத்திருக்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கும் அட்வான்ஸ் அமௌண்ட் கிடையாது. எல்லா பேமெண்ட்டும் விசா வந்ததுக்கு அப்புறம் தான். இந்த வேலை எப்படி இருக்கும், கம்பெனி எப்படி இருக்கும், சம்பளம் எவ்வளவு கிடைக்கும், இன்டர்வியூ ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா, இந்த மாதிரி இந்த இன்டர்வியூ சம்பந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனையும் எங்க வாட்ஸ்அப் சேனல்ல இமேஜ்லயும் ஆடியோ மூலமாவும் தெளிவா கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த சேனலோட ப்ரொஃபைல் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி எங்க வாட்ஸ்அப் சேனலுக்கு வந்து பாருங்க. நன்றி.